ஸ்னீசிங் சேலஞ்ச் பண்ணலாம்னு சொல்லிட்டு இருந்தாங்க வினிதா. நம்ம சரி அந்த சேலஞ்சே ஒரு பிராங்க் மாதிரி மூக்குலாம் அடைக்கிற மாதிரி இருக்கு. ஹாய் மக்களே, வெல்கம் டு அவர் சேனல் சுந்தர் லவ்ஸ் வினிதா. இன்னைக்கு ஆக்சுவலாக என்ன சேலஞ்சு பண்ணலான்னு இருக்கோம்னா ஸ்னீசிங் சேலஞ்ச் பண்ணலான்னு சொல்லிட்டு இருந்தாங்க வினிதா. நம்ம சரி அந்த சேலஞ்சே ஒரு பிராங்க் மாதிரி எங்கேயோ போயிட்டடா நீ, எங்கேயோ போயிட்ட. ஸ்னீசிங் சேலஞ்ச் முடிஞ்சு எண்ட் ஆகும் போது அப்படியே நான் வந்து மயக்கம் போட்டு விழுந்து எனக்கு ஏதோ பண்ணுது எல்லாமோ பண்ணுதுன்னு சொல்லி அப்படியே ஒரு மாதிரி நடிச்சு அதை வந்து ஒரு பிராங்கா போட்டுடலாம் அப்படின்னு சொல்லி வச்சிருக்கிறேன். நல்லா இருப்படா போடா. உங்களுக்கு இது வந்து ஒரே கல்ல 2 மாங்காய். ஒரு ஸ்னீசிங் சேலஞ்சும் முடிஞ்ச மாதிரி ஆச்சு, ஒரு பிராங்கும் பார்த்த மாதிரி ஆயிரும். பார்த்துக்கோங்க, வாங்க என்ன நடக்குன்னு பார்க்கலாம். சுந்தர் லவ்ஸ் வினிதா. இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ரொம்ப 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 மாசமா இருக்காங்க. ரொம்ப நாளா ரொம்ப மாசமா தான் நினைக்கிறேன். ஒருத்தவங்க என்கிட்ட கேட்டுக்கிட்டே இருக்காங்க. முடிஞ்சா அவங்களோட கமெண்ட் கூட நான் மென்ஷன் பண்றேன். ஸ்னீசிங் சேலஞ்ச் பண்ணுங்க, அதுவும் சின்கினி பவுடர் வச்சு பண்ணுங்கன்னு சொல்லி கேட்டுட்டே இருந்தாங்க. சின்கினி பவுடர் இது வரைக்கும் நான் கேள்விப்பட்டதே இல்லை, யூஸ் பண்ணதுமே இல்லை. ஃபர்ஸ்ட் டைம் யூஸ் பண்றோம். இது வந்து எப்படி இருக்குன்னு எனக்கு தெரியாது. ஸோ வந்து இதை வச்சு தான் நம்ம ட்ரை பண்ண போகிறோம். ஸ்டார்ட் பண்ணுறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்துட்டு இருக்கீங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் பெல் ஐகானை ப்ரெஸ் பண்ணிடுங்க. சரியா? இந்த சேலஞ்ச் பண்ணி எங்களுக்கு ஏதாவது ஆதரவு அது நீங்கள் தான் பொறுப்பு. கமெண்ட் பண்ணீங்கல்ல, அவங்க தான் பொறுப்பு. சொல்லிட்டேன், தப்பிச்சு எப்படியாவது ஓடிவிடு. ஏன்னா இந்த பவுடரை வந்து இது வரைக்கும் நாங்கள் வந்து யூஸ் பண்ணதே இல்லை, வாழ்க்கையில் முதல் முறையாக. இது என்ன மூக்குப்பொடி வாசனை அடிக்குது? என்ன பார்க்குறேன்? இது வந்து மிருகங்களுக்கு தான் யூஸ் பண்ணணுமா? ஐயோ, அப்ப சுந்தருக்கு தான் யூஸ் பண்ணணும். கரெக்டா தான் யூஸ் பண்ணி கொடுத்துருக்கீங்க. இது வந்து 3 இருந்து 4 தடவை தான் யூஸ் பண்ணணுமா ஒரு நாளைக்கு. ஃபர்ஸ்ட் இது வந்து கொரில்லாக்கு வந்து டெஸ்ட் பண்ணிருக்காங்க. இப்போ ஃபர்ஸ்ட் நம்ம வினிதா வந்து டெஸ்ட் பண்ணுவோம். கொரில்லா யார்? இங்க 2 பேர்ல கொரில்லா மாதிரி இருக்கா. இவன் தானே இந்த கருப்பு கலர்ல ட்ரெஸ் போட்டு கொரில்லா மாதிரி இவன் தானே இருக்கான். ரெண்டாவதா வந்து சல்மான் கானுக்கு யூஸ் பண்ணலாமா? அதாவது நான் எனக்கு வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா. சல்மான் கானுக்கு தெரிஞ்ச தூக்குவாடி தொங்கிடுவாரு. ஃபர்ஸ்ட் வந்து நம்ம பேசின மாதிரி கொரில்லாக்கு யூஸ் மொத்தம் 3 தடவை நான் சொன்ன மாதிரி 3 டைம்ஸ் வந்து நாங்க ஸ்னீஸ் பண்றோம். 2 பேரும் மாத்தி மாத்தி. ஃபர்ஸ்ட் அவன் பண்ணட்டும் ஒரு தடவை, அதுக்கப்புறம் நான் பண்ணுவேன், அதுக்கப்புறம் அவன் பண்ணுவான். அந்த மாதிரி மாத்தி மாத்தி போ. இருங்க எப்படி இருக்குன்னு பாரு. என்ன வாசனை எப்படி வருது? ஆல்ரெடி சுந்தருக்கு வந்து உடம்பு சரியில்லை. அவனுக்கு வந்து ஃபீவர் பிளஸ் வந்து கோல்டு காஃப் எல்லாம் வந்து வந்துருச்சு. ஐயோ, குட்டி விட்டனா? சாரிடா குட்டி விட்டுறதா? அறிவே கிடையாது. வர எனக்கு நிஜமாவே மூளை கம்மியாயிருச்சு. மூளை கோளாறு உள்ளவ லூசு. அங்க ஃபர்ஸ்டா வந்து நம்ம பேசின மாதிரி கொரில்லாக்கு ஸ்டார்ட் பண்ணலாம். பேசின மாதிரி கொரில்லாக்கு ஸ்டார்ட் பண்ணலாம். முடியல. நீ என்ன பண்ணணும்? மூக்குல வைக்கணுமா? தெரியல, அதான் தெரியல. சும்மா பக்கத்துல மட்டும் வச்சுக்கோ. மூக்குல பாப்பா, மூக்குல என்னங்க இது? யார் பார்த்த சேலஞ்ச கொடுத்தது? இப்படி நான் கண்களெல்லாம் கலங்கி போச்சு. செவனே தானா போய்க்கிருந்தேன். யாரு வம்பு தும்புக்காச்சும் போனனா? என்னடா தொடர்ந்து வந்துட்டே இருக்கு? சளி பிடிச்சிருக்கனால இது இன்னும் நல்லா பெனிஃபிட்டா இருக்கும் போல இருக்கு. பாருங்க, கண்ணெல்லாம்
பண்ணு பண்ணு. ஆனா இப்படி பண்ண விட்டீங்கல்ல இது நல்லா. என்னடா நீ கூட எனக்கு தும்மல் வருது. உன் துண்டுலடா ஒண்ணு 2 நான் லைட்டா தான் வச்சேன். 3 என்னது சிரிப்பு கலுக்குன்ட்டு 4. பொடி அவ்வளோ வைக்கல, லைட்டா தான் எஃபெக்ட். எனக்கு டக்குனு லைட்டா அப்படி வச்சு உறிஞ்சனா இந்த மூக்குல சருட்டுன்னு ஏறிடுச்சு. அதனாலதான் தும்மல் வந்துகிட்டே இருந்துருச்சு. அந்த ஸ்னீசிங் சேலஞ்ச பண்ணவங்க மட்டும் என் கையில கிடைச்சிங்க பிச்சிருல இப்படி எனக்கு கண்டலங்க வச்சிருக்கீங்க. முடிஞ்சுதா? இப்ப நான் ஒரு கழுத்து பார்க்கவா? எங்க தலைக்கு எவ்வளவு தில்லு பத்தியா? சீரியஸாவே சளி ஃபுல்லா வெளில வந்துருச்சு போல, அந்த மாதிரி இருக்கு. ஏறிச்சு. அப்பா போதும், நான் வச்சு கொஞ்சம் அதுக்குள்ள ஆரம்பிச்சு ஏறிச்சு மேலே ஏறிச்சு. மூஞ்சி இது இதெல்லாம் வியாபாரம் ஆகாது. போதும், ஒரு நாளைக்கு 3 தடவை 4 தடவை யூஸ் பண்ணுவேன். போதும் போ. ரிப்பீட் வந்தா சுத்தா செத்தா ரிப்பீட் வந்தா சுத்தா செத்தா ரிப்பீட். போடு அவ்வளவுதாங்க, முடிஞ்சதுங்க. ஸ்னீசிங் சேலஞ்ச் எங்களை வந்து பாடாப்படுத்தினதுக்கு நாங்க இப்ப வச்சு செஞ்சுட்டீங்க எங்களை. ஸோ வந்து ஃபைனலி ஸ்னீசிங் சேலஞ்ச் முடிஞ்சது. சரியா? ஏதோ ஒரு மாதிரி இருக்குது. என்னடா ஏதோ ஒரு மாதிரி பண்ணுது பத்துக்கோ. என்னடா பண்ணுது? சளி தானே வந்துச்சு, நல்லதுதான் விடு. என்னாச்சு? மூக்குலாம் அடைக்கிற மாதிரி இருக்கு. அடைக்குதா? மூச்சே விட முடியாது. மூச்சு விடலையா? ஏய் எருமை, என்னாச்சு? மூச்சு நல்லா இழுத்து விட வந்துரும். எனக்குமே அந்த ஒரு மாதிரிதான் இருக்கு, ஆனா சரியாயிரும். இன்னும் பச்சை பிள்ளையா இருக்கேடா. இந்த பொடி ஒண்ணும் செய்யாது, நான் ஆன்லைன்ல பாத்துட்டு தான் அதை வாங்கினேன். சளிக்கெல்லாம் நல்லதுன்னு தான் சொல்லி போட்டிருந்தாங்க. என்னாச்சு? வேக்குதா? வேக்குது பயங்கரமா. சொல்லிட்டா? பயங்கரமா வேக்குது. ஏன்டா இந்த ஃபேன் மட்டும் அவ்வளோ ஓடாதே. இங்க ஏதாவது எடுத்து வந்து வீசு வா. இன்னும் இல்லை. நீங்க எங்கேயோ போயிட்டீங்க சார். என்னாச்சு? வீசவா? வீசவாடா. என்னடா ஆச்சு? பைத்தியம் தலை சுத்துற மாதிரியே இருக்கு. பாத்துக்குதா? ஏடா அது ஒன்றும் ஆகுதுன்னு தான் போட்டிருந்தாங்க. என்னாச்சு? வேட்டுச்சு ரொம்ப. ஒன்றும் ஆகாது விடு. நீ இதுதானே பவுடர் தானே. பைத்தியம், நீ ஏதாவது பண்ணிட்டு இருக்காத சுந்தரு. இதாயிருவேன், டென்ஷன் ஆயிருவேன். இப்போ பாரு என்னாச்சு? மாறி இருக்குது ஒதுக்கும். நெஞ்சுலாம் அடைக்குது. பொடியை நிறைய உறிஞ்சிட்டு நினைக்கிறேன். 3 தடவை தானே யூஸ் பண்ண சொன்னேன், திருப்ப மாதிரி பண்ற. ஏடா பாரு சுந்தரு, இதெல்லாம் பண்ணாத. நீ சும்மா ஏதாவது பண்ணிட்டு இருக்காத. இதெல்லாம் பண்ணுவோன்னு சொன்னேன். இந்த மாதிரிலாம் ஸ்னீசிங் சேலஞ்ச் பண்ண சொன்னாங்க, அவங்க தான் பண்ண சொன்னாங்க.
கேட்டுட்டே இருந்தாங்க ரொம்ப நாளா, அதனால தான் நான் பண்ணணும்னு சொல்லி பண்ணேன். அதுவும் சளி பிடிச்சிருக்கே, சரி இது பண்ணா சரியாகும்னு சொன்னாங்களா, அதனால தான் பண்ணேன். நீ கிறுக்கு இங்க பாரு, எங்க புள்ள இது உலக நடிப்புடா சாமி. சுந்தரு என்னடாச்சு? ஒரு மாதிரி இருக்கு சொல்றாங்க. ஹாஸ்பிடல் போலாமா? இது ஒரு பீஸ்டா? ஹாஸ்பிடல் எல்லாம் போகணுமா? எப்படின்னா ஹாஸ்பிட்டல்லாம் போயிட்டு வருவோம்டா. ரொம்ப முடியல. எந்திக்கிறியா? எந்திரி, வா போலாம். ஹாஸ்பிட்டல் போவோம். டைம் இல்ல. என்னாச்சு? பாத்து. நீ நடிகண்டா. ஏடா இப்படிலாம் பண்ணாதடா. இந்த மாதிரிலாம் நீ சேலஞ்செலாம் பண்ணாத வினிதா. சேலஞ்செல்லாம் பண்ணல, சரி வேண்டாம். இனிமேல் ப்ளஸ் ஸ்னீசிங் சேலஞ்சே நான் பண்ண மாட்டேன். அவங்க தான் பார்ட் 2 கேட்டாங்க, அதனால தான் அதுவும் இந்த சிக்கனி பவுடரா ஏதாச்சும் பண்ண சொல்லுவாங்க தான் பண்ணேன். இந்த மூக்குக்குள்ள உடம்புக்குள்ள இன்டர்னலா எது பண்ணாலும் அதே வேண்டாம் பாருங்க. சாரி, மன்னிச்சிருடா. சாரிடா, இனிமே பண்ண மாட்டேன்டா. பாரு அழுதுருவேன். அண்ணா 2வது லட்டு திங்க ஆசையா? யார் சாமி இவன்? எங்கிருந்து வந்திருக்கான்? சேலஞ்சே அப்படி பிராங்க் ஆகிடலாம்னு பிளான் பண்ணேன். சத்தியமா நீ எல்லாம் ஊருப்பட மாட்ட, ஊருப்படவே மாட்ட. செருப்பால அடிப்பேன் சுந்தர், நான் செம்ம டென்ஷன் ஆயிட்டேன். தொழில் ரகசிய ஆயாச்சாமி. லைட்டா வச்சுட்டு அடி அதே அப்படி உள்ள ஏறுது, உங்களுக்கே நல்லா ஃபீல் ஆகும் பார்த்துக்கோங்க. ஆரம்போது எப்பா தும்மல் ஒரு சளியெல்லாம் வந்துருச்சு மூக்கோடி. பிராங்க் இப்படி கொளுத்தி இப்படி தீயதா போடணும். இந்த சேலஞ்ச பண்ண சொன்ன ஆளுக்கு ஒரு தேங்க்ஸ். இந்த இடையில வந்து சேலஞ்ச் பண்ண சொல்றவங்க திட்டிட்டு மன்னிச்சிருங்க. இந்த சேலஞ்ச் உங்களுக்கு எப்படி இருக்கு தெரியல, ஆனா எனக்கு இப்ப நல்ல சரியான பெனிஃபிட்டா இருக்குப்பா. இது இந்த பவுடரை கண்டுபிடிச்சு அந்த சேலஞ்ச் சொன்ன அந்த ஆளுக்கு ரொம்ப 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 தேங்க்ஸ். சரி, எனிவே ஏதோ சேலஞ்சும் முடிச்சாச்சு, பிராங்கும் முடிச்சாச்சு. ஏதோ பிராங்க் பண்ணியிருக்கானா, மாலகட்டா பிராங்க் பண்ணியிருக்கானா, முடிஞ்சது அந்த பிராங்கும். ஸோ எனிவே நம்ம சேனல் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு லைக் ப்ரெஸ் பண்ணிடுங்க. நம்ம முடிஞ்சுக்கிட்டே இருப்பான்னு நினைக்கிறேன் நீ ஃபுல்லா. சரி, எனிவே டாடா, பை, டேக் கேர்.